ரெயின் ட்ராப்ஸ். இன்னைக்கு நம்ம ரெயின் ட்ராப்ஸில் ஓமப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபி. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். அதில் என்னென்னு பார்த்துடலாம். சன்ஃப்ளவர் ஆயில், பெருங்காயத்தூள், நான் வந்து 1.5 கப் பொட்டுக்கடலை மாவு, 1.5 கப் கடலை மாவு அது ரெண்டே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் ஓமத்தை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். 13 காஞ்ச மிளகாய், 10 பல் பூண்டு, 3/4 கப் பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் தான் நம்மளுக்கு இன்னைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த காஞ்ச மிளகாய், பூண்டு, ஊற வச்சுருந்த ஓமம் 3ஐயும் சேர்த்து நல்லா அரைச்செடுத்துக்கலாம். ஓமப்பொடி பண்ணுறதுக்கு இந்த துவாரம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதா தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதனால நம்ம அரைச்சி வச்சிருந்த மிக்சரை அப்படியே சேர்த்தோம்னா அதில் ஏதாவது முழுசாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து சிக்கிக்கும். அதுக்காக நம்ம வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டு மாவோட கலந்துக்கலாம். வாங்க இந்த மாதிரி இது பண்ணிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது அந்த மீதி இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் போட்டு பயன்படுத்திக்கலாம். இது கூடவே நான் வந்து நம்ம வச்சிருந்த எல்லா மாவு பொருட்களையும் இந்த அரைச்சதை தவிர மீதி பொருட்களெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சிருந்த மிக்சர் ப்ளஸ் மீதி பொருட்கள் எல்லாம் நான் சேர்த்துருக்கேன் இதில். இப்போ இதை வந்து நம்ம கை வச்சு நல்லா பசைஞ்சுக்கலாம். நீங்கள் கல்லுப்பு சேர்க்குறதா இருந்தீங்கன்னா நம்ம அரைச்சோம்ல ஓமம் இதெல்லாம், அப்போவே கல்லுப்பை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுவும் நல்லா வரும். ஆனால் நான் இன்றைக்கி தூளுப்பு தான் சேர்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து இப்படி இது பண்ணுற மாதிரி இருக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். கண்டிப்பாக அந்த மிக்சரில் இருக்க தண்ணி இதுக்கு பத்தாது. அதனால் நீங்கள் வந்து தேவைப்பட்டால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த புளியிற இதுலேயும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு மாவை உள்ளே வச்சிடலாம். இது ஃபுல்லாக இந்த மாதிரி நிரப்பிக்கோங்க. உங்கள் கையிலையும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. நிரப்பிட்டு இதுலேயும் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி மூடிட்டு எண்ணெய் சூடாதுன்னு இதை போட்டு புளிஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதை வந்து நம்ம புளிஞ்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு புளிஞ்சிட்டு இது நல்லா ஒரு பக்கம் நல்லா ரெடி ஆகட்டும், பொரியட்டும். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நூலாக தான் வரும். நம்ம இருக்கிறதுலே சின்ன ஓட்டை எடுத்தனால தான் இந்த மாதிரி இருக்கும். பெரியது எடுத்திங்கன்னா ரொம்ப பெருசாக வரும். இது ஒரு பக்கம் ரெடி ஆனது இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் அடங்கினது இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இது சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஓமப்பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி ஃபுல்லாக இதாக ஜாயினிங்காக இருக்கிறது பிடிக்காதுன்னா நீங்கள் கை வச்சு லைட்டாக க்ரஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா சரியாயிரும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கார்னிஷிங்காக கொஞ்சமாக கருவேப்பிலை இலை கார்னிஷிங்காக தான் சேர்த்துட்டேன். அவ்வளோதான், நம்மளோட ஓமப்பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெயின் ட்ராப்ஸ் ஹாத்தினி கிரியேஷன்ஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபடாஃபட். ஆல்வேஸ் பி ஹாப்பி அண்ட் பி சேஃப்.